ரிவ்யூ பண்ண போகிறோம். சரி வாங்க நம்ம இந்த ஹோட்டலுக்குள்ளே போய் பார்க்கலாம். Brand name 5 star. 5 starல கோலி ஹட்ன்ற மெனூஸ் இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. கோலி ஹட்டோட மெனூஸ் இது எல்லாமே இது ஆட் பண்ணியிருக்காங்க. எங்கே ஆரம்பித்து நீங்கள் ஏப்ரல் 16th ஆரம்பிச்சிங்க? நம்ம அவுட்லெட் ஏப்ரல் 16th ஆரம்பிச்சிங்க இந்த இயர். ஹோம் டெலிவரி இருக்குங்களா? எஸ் மேம், ஆன்லைன் டெலிவரி இருக்குது. ஹோம் டெலிவரி பண்ணுறோம். அண்ட் ஆல்சோ வாட்ஸ்அப்பில் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணாங்கன்னா ரெடி பண்ணிவிட்டு கால் பண்ணுறோம். இல்லை எவ்வளோ ருபீஸ்க்கு மேலே ஹோம் டெலிவரி அப்படியே அதாக இருக்கா? 310க்கு மேம். ஓகே, தேங்க்யூ. ஸோ இப்போ நம்ம ஆர்டர் பண்ண டிஷ்லாம் வந்துச்சு. முதல்ல நம்ம பாப்கார்ன் சிக்கன் சாப்பிட்டு பார்க்கலாம். சுட சுட கிறிஸ்பியாக இருக்குது பார்க்க. வாவ், மேலெல்லாம் கிறிஸ்பியாக உள்ளெல்லாம் நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்குங்க. இதை நான் அப்படியே சாப்பிட போதே சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. நானும் சாப்பிட்டுட்டே இருக்கேன். அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த கல்பாக்கத்துலேருந்து இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு க்ரன்ச்சி மன்ச்சி ரோல் சாப்பிட்டு பார்க்கலாம். வீட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து செம்மையாக இருக்குங்க. உள்ளே வந்து சீஸ்லாம் அப்படியே வருது சாப்பிட்ட போது. சிக்கன் வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஃபிங்கர் சிப்ஸ் சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம சுட சுட செம்ம கிறிஸ்பியாக அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது ஃபிங்கர் சிப்ஸ்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கா, எனக்கு ரொம்ப பிடிக்குது. இதை விட்டிங்கன்னா நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன். இப்போ நம்ம கோலி சோடா குடிக்கலாம். இந்த ப்ளூபெர்ரி கோலி சோடா, இந்த ப்ளூபெர்ரி கோலி சோடா செம்ம சூப்பராக இருக்குங்க. அதனால புளிக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இல்லை, ஸ்வீட்டாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம கிறிஸ்பி சிக்கன் பர்கர் சாப்பிட்டு பார்க்கலாம். உள்ளே வந்து சிக்கன், அதுக்கப்புறம் மயானிஸ் சாஸ்லாம் போட்டிருக்காங்க. வந்து எனக்கு ஒரு செம்மையாக இருக்குது. இதுவும் நல்லா சூடாக இருக்கிறதாவே நம்மளுக்கு சாப்பிட்டுட்டே இருக்காங்க போல இருக்கும். அதுவும் என்னால் சுட சுட இருக்கா, செம்ம சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து சாப்பிடலாம். ஹாட் அண்ட் ஸ்மோக்கி சிக்கன். நெக்ஸ்ட்டு ஹாட் அண்ட் ஸ்மோக்கி சிக்கன் சாப்பிட்டு பார்க்கலாம். மேலே ஃபுல்லாக சாஸ் போட்டேன், செம்மையாக சுடுதேம்மா. ட்ரை பண்ணி பாரு. ஆஹா, இது செம்மையாக சுடுது. இது வேறு நான் எப்படி தான் கடிக்க போகிறேன்னு தெரியல. நான் கடிக்கணும்னு ஆசையாக இருக்குது. செம்மையாக சுடுவேன். ரொம்ப சூடாக இருக்கிறதால நான் வந்து கொஞ்சம் பிச்சுட்டேன். வாவ், செம்மையாக இருக்குது. இது வந்து இந்த KFC சிக்கன் மாதிரியே இருக்குது. செம்மையாகவும் இருக்குது. உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக செம்மையாகவும் இருக்குது. உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப சுடுது. இதில் தான் இது எல்லாத்தையும் நான் சாப்பிட்டதுலேயே இதுதான் ரொம்ப சூடாக இருக்குது.
சேலில் இருக்குது. இது வந்து நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கல்பாக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிங்கன்னா எங்களோட சேனல் FooDualக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய் பாய். ஸோ இப்போ நம்ம ஆர்டர் பண்ண டிஷ்லாம் வந்துச்சு. மறுபடியும் சார் சீக்கிரம் சொல்லு. ரெடி. ஸோ இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்துடுச்சு. இன்னும் சத்தமாக பேசு. ஸோ நம்ம யாருமே இல்லை, அந்த ஆண்டி மட்டும் தான் இருக்காங்க. அம்மா சத்தியமாக முடியாதுமா. ஏன் ரொம்ப இன்னும் கொஞ்சம் சத்தமாக சொல்ல, என்னமோ உடம்பு சரியில்லாத மாதிரி பேசுகிறேன். என்னை வச்சு ஒன்றும் காமெடி பண்ணலையே.